கனமழை மற்றும் அதிவேக காற்றை தாக்குப்பிடிக்க முடியாத வாகை மரங்கள் சரிந்து விழுவதால் ஏற்படும் உயிர் பலிகள் இனியாவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. அண்மையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தூங்குமூஞ்சி மரம் சரிந்து மேலே விழுந்ததில் பெண் காவலர் கவிதா பலியானார். இந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் கனமழைக்கும் சூறை காற்றுக்கும் தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆங்காங்கே மரங்கள் சரிந்து விழுவதும் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளும் அதிகரித்துக் கொண்டேதான் செல்கிறது. இந்த ஆபத்து மிகுந்த மரங்களை சென்னை முழுவதும் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த காலநிலை மாற்றத்தினால மரங்கள் அதிக அளவில் மழை பொழிவுனால இந்த முறிஞ்சு விழுவக்கூடிய நிலை இருக்குது. பள்ளி கல்லூரி வளாகங்களிலும் அரசு அலுவலகங்களிலும் இதுபோன்ற மரங்கள் அதிகமாக உள்ள நிலையில் உயிர் சேதங்களை தவிர்க்க இந்த மரங்கள் போர்க்கால அடிப்படையில் அகற்றப்பட வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த தூங்குமூஞ்சி மரத்தில் ஒரு சிறப்பான கவனத்தை எடுத்து இந்த பெண் காவலர் உயிரிழப்பு மாதிரி மற்ற ஒரு உயிரிழப்பு ஏற்படாத அளவிற்கு இந்த தூங்குமூஞ்சி மரங்களை அதை களைகளை கழிச்சு விடணும். இந்த மழைக்கு இந்த இன்னும் பெருமழையெல்லாம் டிசம்பருக்கெலாம் இருக்கும் அப்படின்னு வானிலையில் சொல்கிறாங்க. அதற்கு முன்னாடி இதில் செஞ்சாங்கன்னா கொஞ்சம் ஓரளவு இந்த உயிரிழப்பை தவிர்க்கலாம். வேகமாக வளரும் தன்மை கொண்டதோடு அதிக நிழல் தரக்கூடியவையாக இந்த வாகை மரங்கள் இருப்பதால் இந்த வகை மரங்கள் நடுவதில் பலரும் ஆர்வம் காட்டுவதாக தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள் வாகை மரங்களுக்கு பதிலாக புங்கன், பூவரசன், வேப்பமரம் போன்ற நாட்டு மரங்களை அதிகளவில் வளர்ப்பதற்கு மக்கள் முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர். மிக விரைவாக வளரணுங்கிறதுக்காக இந்த சில மரங்களில் வெளிநாட்டு மரங்கள்லாம் இங்கே வளர்க்குறாங்க. அது தவறானது. நம்ம நாட்டு மரங்கள்லாம் புங்கன் மரம், வேப்ப மரம், இந்த கருங்காலி, இந்த மாதிரி நிறைய காடுகள்லாம் வளருது பாருங்கள். அந்த மாதிரி மரங்களை நம்ம மண்ணுக்கு ஏற்ற மரங்களை இங்கே வளர்க்க முன் வரணும். இதுதான் இந்த புயலையும் மழையும் தாங்கி வளரக்கூடிய மரங்கள். அடுத்த மழைக்குள் வாகை மரங்களை அகற்ற வேண்டும். இல்லாவிட்டால் குறைந்தபட்சம் அதன் கிளைகளையாவது வெட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. தந்தி டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் செய்தியாளர் சங்கரன்.